பார்த்தீங்களா செம்ம ப்ளூ கலரில் இருக்குது. தண்ணி தெரியுதா? ப்ளூ கலரு சூப்பராக இருக்குது. இன்னும் இப்போ பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்குது இந்த இடம். இன்னைக்கு நம்ம எங்கே போகிறோம் பார்த்தீங்கன்னா ஒரு ஹிடன் ஃபால்ஸ் பற்றி காட்ட போகிறேன். அதுங்க தான் போக போகிறோம். வ்ளாகில் கண்டினியூஸாக இருங்க. வீடியோவை பாருங்க. ஓகே கைஸ், இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம உள்ளே கொஞ்சம் வந்தோம். அந்த ரோட் உங்களுக்கு காட்ட முடியல, சாரி அதுக்காக. இப்போ வந்து நாங்கள் பார்த்திங்கன்னா உள்ளே வந்துட்டோம். இப்போ உள்ளே வந்து தான் நம்ம போகணும். பாருங்கள், இப்போ வந்து எங்கே போகணுன்னு பார்த்தீங்கன்னா லெஃப்ட்டில் போகணும். நான் ரைட்டு பார்த்தேன், லெஃப்ட் தான். ये राइट है, चल उधर चल रहा है, राइट वो लेफ्ट है, नहीं मैं सगा जूम करे ना, एक बजे बना तो खा लो मत ना बात करे निकल जा तू ऐसा ऐसा वो मैं बतावा जल्दी कर पांच में का टाइम दे. हेलो बात चुपचाप कर दले यार. सुंदरी तेरीदा सुंदरी तेरीदा मैं आने से हम जाकर तुम दुकान में சூப்பராக இருக்குங்க இடம் ஃபுல்லாக. எல்லாம் எங்கே பார்த்தாலும் மரம் தான். இங்கெல்லாம் காட்டுங்களா பாம்பு புத்தெல்லாம் இருக்குது. செம்ம டேஞ்சரஸாக இருக்க போகுது. இந்த பக்கம் பாருங்கள், ஃபுல்லாக மரம் தான். வாங்க मुनादी पोगा काटा. अच्छा मैं नहीं तो दूसरा के साथ भी बुला लगा तो पानी काटेंगे. वांगा पला के ए यार इसको समझ आता ए वीडियो खड़ा कर रही है ये नाक पकड़ना रही है मंगे नंगे नहीं हां ना दे नहीं खाने दे रही है. இப்போ வந்து இதை நீங்கள் பார்க்கலாம். இது வந்து 3 ஐஸ், அப்படின்னா 3 கண்கள். ஓகேவா? இங்கே சத்தியமாக சொல்கிறேன், ஆனால் உங்களுக்கு கேமராவில் தெரியுதா தெரியல, முன்னாடி போய் உங்களுக்கு காட்டுவேன் நான். தண்ணி ஃபுல்லாக ப்ளூ மாதிரி இருக்குது. ஏதோ கோவாவில் இருப்பாவில் அந்த மாதிரி வாய்ப்பு தருது. ஃபுல்லாக ப்ளூவாக இருக்குது தண்ணி. அந்த வேர்ட்ஸ்லாம் உங்களுக்கு லைட்டாக தெரியும், கிறிஸ்டல் கிளியராக இருக்குது. உள்ளெல்லாம் தெரியுது. பின்னாடி வந்து பார்த்திங்கன்னா கேம்ப் செஞ்சுருக்காங்க. அந்த கேம்பை வந்து பின்னாடி தான் பார்க்கணும், அது வந்து காட்ட முடியாது. கேம்ப் செஞ்சு ஃபயர் பண்ணி மேகி செஞ்சு நிற்கிறாங்க பாருங்கள். சார்ஜ் வச்சடா यार शायद उलान जाते देखो कौन रहा मैगी डाले लिया. अरे मसाला रहा இது பார்த்தீங்கன்னா மேகி செஞ்சுருக்கிறானுங்க. இதுதான் வந்து கேம்ப்பு. இதை வீடியோ எடுக்க முடியல, சாரி. இதுதான் வந்து பார்த்திங்கன்னா கேம்ப். இது வந்து பார்த்திங்கன்னா பசங்கள்லாம் மேகி சாப்பிட்டுன்னுக்குறாங்க. சூப்பராக. இப்போ வந்து பார்த்திங்கன்னா இங்கேருந்து வந்து கிளம்பியாச்சு. நம்ம இப்போ எங்கே போக போகிறோம்னா மினி ஹவுஸ் அது பேர். மினி ஹவுஸ்க்கு தான் போக போகிறோம். ஆமாம், இப்போ வந்து அது கொஞ்சம் மேலேயா ஒரு 5 மினிட்ஸ் 10 மினிட்ஸ் ஆகும்னு சொல்கிறாங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா மேலே ஏறி நிற்கிறோம். மேலே ஏறினா தான் அந்த வழியெல்லாம் வருமா.
ஓகேவா. மேலே இருக்குதான் அந்த அப்படி எப்படி சொல்கிறது, மலை மேலே அந்த ஒரு டேம் மாதிரி ஃபீலிங் தருதான். அதுக்கு பேர் மினி ஹவுஸ்ன்னு சொல்கிறாங்க இந்த ஊருக்கார மக்கள். ஓகே, நம்ம போய் எக்ஸ்ப்ளோர் பண்ணிவிட்டு என்ஜாய் பண்ணிவிட்டு நம்மளாம் குளிக்க போகிறதில்ல, பார்த்துட்டு வியூ பண்ணிட்டு வந்துடலாம். பாருங்கள், இந்த இடம் தெரியுதா? லைட்டாக அந்த கல் ஓரத்துலலாம் பார்த்தீங்கன்னா தண்ணி கொஞ்சம் லைட்டாக ப்ளூவாக தெரியும். உள்ளே வந்து இன்னும் ப்ளூவாக இருக்குதா, அதெல்லாம் போய் நம்ம எக்ஸ்ப்ளோர் பண்ணுவோம். பாருங்கள், இது வந்து பார்த்திங்கன்னா மேலே போகிற இடம். இப்போ வந்து நம்ம பார்த்திங்கன்னா உள்ளே போக போகிறோம். இன்னொரு நிமிஷம், தண்ணி சவுண்டு கேட்குதா? அங்கே தான் நம்ம இப்போ போக போகிறோம். இதுக்குள்ளேருந்து மேலே இன்னும் மேலே இருக்கிறது, மேலே தான் போக போகிறோம். வாங்க, இந்த இடம்லாம் பாருங்கள், ஒரு நிமிஷம் காட்டுங்க, செம்மையாக இருக்குது வியூ. இப்போ வந்து நம்ம மேலே சைடு போவோம். இது வந்து எங்கே உங்கள்கிட்ட சொல்லலை, வரும்போது தான் காட்டினேன், பட் உங்களுக்கு தெரிஞ்சிருக்காது. இது வந்து மேல்விஷாரத்தில் இருக்குது. மேல்விஷாரம் பைபாஸ் ஸ்டாப்பிங்கு, அங்கேருந்து உள்ளே வந்தீங்கன்னா இது இருக்கும். ஓகேவா. இப்போ நம்ம மேலே போக போகிறோம். இங்கே கொஞ்சம் பாருங்களேன் தண்ணி. வாவ், இது பார்த்தீங்களா? இந்த தண்ணி உங்களுக்கு தெரியாதுன்னு நினைக்கிறேன், ஆனால் ப்ளூ கலரில் தான் இருக்குது. இப்போ கொஞ்சம் தெரியாதுன்னு நினைக்கிறேன். தண்ணி ஃபுல்லாக ப்ளூ கலரில் தான் இருக்குது. இப்போ நம்ம இது வழியாக தான் மேலே ஏற போகிறோம். ஓகேவா. மேலே ஏறி போய் நீங்கள் போக போக காட்டுறேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம உள்ளே போக போகிறோம். தண்ணியில் நடக்கும்போது செம்ம சூப்பராக இருக்குது. தண்ணி பார்த்தீங்களா, செம்ம கிளியராக இருக்குது. ஓகே, இது தெரியுதா? இது பார்த்தீங்களா, செம்ம ப்ளூ கலரில் இருக்குது தண்ணி. தெரியுதா? ப்ளூ கலரு சூப்பராக இருக்குது. இன்னும் மேலே இந்த சைட்லேருந்து வெளியே மேலே போகணும். உங்களுக்கு போக போக காட்டுறேன். இதுதான் பார்த்தீங்கன்னா மினி ஹவுஸ் தான். இங்கே இருக்கிற தண்ணி கொஞ்சம் லைட்டு ப்ளூவாக தான் இருக்குது, ஆனால் அங்கேருந்து வருது பார்த்தீங்களா, செம்மையாக இருக்குது. அம்மா, கிறிஸ்டல் கிளியர் ப்ளூவாக இருக்குது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நான் இந்த இடத்துல வந்து உக்காந்துட்டேன், சும்மா கால் போட்டுன்னு. நம்ம நீங்கள் அங்கே பார்த்தீங்கன்னா பசங்கள்லாம் ஃபுல்லாக செம்மையாக குதிக்கிறாங்க. குத்பா குத் பார்த்தீங்களா, குத் பார்த்தீங்களா அந்த பையன் குதிச்சதை. இப்போ நான் வந்து இந்த சும்மா தான் உட்காந்துருக்கிறேன். நான் குளிக்கலாம் போகிறதில்ல, கொஞ்சம் நேரம் என்ஜாய் பண்ணிட்டு அதுக்கப்புறம் நம்ம கிளம்பிடுவோம். தண்ணி பார்த்தீங்களா, கலரு தண்ணி செம்ம ப்ளூவாக இருக்குது, தெரியுதுன்னு நினைக்கிறேன். இப்போ கொஞ்சம் உள்ள செம்ம கிறிஸ்டன் கிளியராக வந்து இந்த தண்ணியில் வந்து குளிச்சிங்கன்னா வந்து ஜுரம்லாம் வராதான். ஏன்னா இந்த வந்து மூங்கில் தண்ணியாக, மூங்கிலேருந்து வரதான், அதனால ஜுரம்லாம் வராது அப்படின்னு சொல்கிறாங்க. நம்மளுக்கு அதை பற்றிலாம் தெரில. கிளியராக பார்த்துக்கிட்டிங்களா இந்த வீடியோவை? இந்த வீடியோவை இதோட எண்ட் பண்ணாமல் நம்ம இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த இடத்துலேருந்து கிளம்ப போகிறோம். நம்ம இங்கெல்லாம் செம்ம என்ஜாய் பண்ணிட்டு, நான் மோஸ்ட்லி குளிக்கலை, வெறும் ரசிச்சுட்டு தான் நான் வந்தேன். வந்து பார்த்திங்கன்னா நம்ம கிளம்ப போகிறோம். ஓகேவா, பாய் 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 சொல்லிடலாம் இந்த இடத்துக்கு. பாய் பாய். அந்த வீடியோவை இங்கேருந்து எட் பண்ணுறேன். நம்ம இன்றைக்கி போனது வந்து மேல்விஷாரம். அம்மா கொஞ்சம் அந்த கிளிப்ஸ்லேயே கொஞ்சம் லைட்டாக சொல்லியிருப்பேன். நம்ம வந்து பார்த்திங்கன்னா மேல்விஷாரம் பைபாஸ் ஸ்டாப்பு, அங்கேருந்து கொஞ்சம் பைபாஸ் ஸ்டாப் போகிறோம்ல, அந்த வழியில் ஒரு ஸ்டாப்பிங் இருக்குது. அந்த ஸ்டாப்லேருந்து அந்த பக்கத்தில் ஒரு தெரு இருக்கும். அந்த தெருவுக்கு வந்துட்டிங்கன்னா கேட்டுனே போயிடலாம் நம்ம. ஓகேவா. யாராவது நம்ம சேனலுக்கு புதுசாக வந்தீங்கன்னா மறக்காமல்
அது வேறு சொல்லணுமா? அதை தட்டி விட்டு போயிடுங்க. உங்களுக்கு எவ்வளோ முடியுதோ அவ்வளோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா நம்மளும் வ்ளாகர் இப்போது ஆகிட்டோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அப்புறம் பார்க்கலாம். ஓகேவா? பாய் பாய். நெக்ஸ்ட் வீடியோ சந்திக்கலாம்.